அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு கரம் மசாலா கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்ட்டா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச லெக் பீஸ் தாங்க எப்படி ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு தான். இந்த சிக்கனை பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாருக்கும் வாயில் எச்சி ஊறுதில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா லெக் பீஸும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 8 லெக் பீஸ் எடுத்திருந்தேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் லெக் பீஸ் எடுத்து நம்ம இந்த மாதிரி கத்தியால் கொஞ்சம் கீறி விட்டுக்கலாம். நல்லா ஆழமாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா நல்லா ஏறி நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கீறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸும் நம்ம செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இது இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு, 1/2 ஸ்பூன் உப்பு. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் 1/2 ஸ்பூன் தான் போட்டேன். இப்போ எல்லா மசாலாவையும் போட்டுட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். நம்ம நல்லா கலந்துக்கிட்டால் தான் நல்லா சிக்கனில் மசாலா ஏறி நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம சிக்கன் பொரித்து எடுக்கக்குள்ள நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா நம்ம மசாலாவை போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம் சிக்கனில். இப்போ சிக்கன் துண்டு எடுத்து நம்ம அந்த கீரி விட்ட இடத்துல கையால் நம்ம மசாலாவை கொஞ்சம் கொஞ்சம் வச்சு திணிச்சு விடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மசாலா ஏறி நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா பிரட்டி வச்சதுக்கப்புறம் இது ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 3/4 மணி நேரம் இல்லை 1 மணி நேரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1 கப் மைதா மாவு, 1 கப்புங்கிறது 200 கிராம் கரெக்டாக இருந்துச்சு. மல்லிக்கீரை கொஞ்சமாக ஒரு பிடியில் பாதி இருந்தால் போதும். இந்த அளவுக்கு தான் நான் மல்லிக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். 10 இலை புதினா, 4 பச்சை மிளகா, அப்புறம் 2 முட்டையில் வெள்ளைக்கருவு மட்டும்தான், மஞ்சக்கருவு எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அது நம்மளுக்கு தேவையில்லை. 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக 2 சிட்டிகை அளவுக்கு நம்ம கலர் பவுடர் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காதீங்க. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் நான் இந்த குட்டி ஸ்பூன் அளவில் தான் நான் எடுத்திருந்தேன். இப்போ நம்ம வச்சுருந்த அந்த மல்லிக்கீரையை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, அப்புறம் புதினா, இது 3த்தையும் நம்ம மிக்சியில் முதல்ல மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து சும்மா லைட்டாக நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம 200 கிராம் மைதா மாவு முதல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெள்ளைக்கருவு நம்ம எடுத்து வச்சுருந்ததை நல்லா அடிச்சுட்டு அப்புறமா அதில் மாவில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள், நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட், பச்சை மிளகா, புதினா, மல்லி அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இப்போ பார்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்தோடனே நம்ம நிறையா ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு தான் நான் இதில் கலர் பவுடர் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேணாம். இப்போ இதையும் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்குவோம். நம்ம புதினா மல்லியிலேயே நம்ம அரைக்கக்குள்ளேயே உப்பு சேர்த்ததுனால நம்ம இந்த டைமில் நம்ம உப்பு சேர்க்கலை. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்படி தூக்கி ஊற்றக்குள்ளே நம்மளுக்கு மாவு இப்படி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சிக்கனில் பிரட்டி நம்ம ஃப்ரை பண்ணக்குள்ளே கரெக்டாக நம்மளுக்கு வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு இது பொரித்து எடுக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொரிக்கிறனாலும் நீங்கள் பொரிச்சிக்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த சிக்கனை போட்டுட்டு இது ஃபுல்லாக நம்மளுக்கு நினைகிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு மாவு ஃபுல்லாக நம்ம இது பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இது கையால் இப்படி பிடிச்சிட்டு நம்ம பேனில் நம்ம போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப அதிகமாக வச்சுக்காதீங்க. எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறமும் சிக்கன் போடாதீங்க.
மீடியமாக அடுப்பை வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு உள்ளே நல்லா சிக்கன் வெந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுப்பு வேகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் உள்ளே உங்களுக்கு சரியாக வேகாது. அதனால தான் மீடியமாக வச்சு பொறுமையாக நீங்கள் வறுத்து எடுக்கணும். இது இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கமும் நம்மளுக்கு வெந்து வரணும். இப்போ நம்மளுடைய சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அருமையான நம்மளுடைய சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.